பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம வீட்டில் இன்றைக்கி ஆஃப்டர்நூன் என்ன சாப்பாடுன்னு பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பும் சிக்கன் ஃப்ரையும் தான். ஸோ மழைக்கு ஏற்ற மாதிரி சூடாக வந்து செஞ்சு சாப்பிட்லான்ட்டு ஸோ சிக்கன் வந்து ரெடி ஆகிடுச்சு. அண்ட் சைட் பை சைட் பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு வந்து வச்சாச்சு. ஸோ லஞ்செல்லாம் முடிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் ஏதாவது ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யலான்ட்டு கொஞ்சமாக மைதா மாவு கூடவே வந்து ஒரு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு மைதா மாவு வேண்டான்னா நீங்கள் கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். அண்டு இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை வேணுமோ சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது கூடவே கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சர்க்கரை லெவலை வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ வாழைப்பழம் தேவையோ அவ்வளோத்துக்கு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 4 வாழைப்பழங்கிட்ட எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் எந்த சைஸில் வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா ஏதாவது காரமாக சாப்பிடணும் அப்படின்றதுக்காக ஒரு வெங்காயத்தை வந்து நீளவாக்கில் கட் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வெங்காய போண்டாக்கு. அண்ட் இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவாயில் கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் கடலை மாவு, கொஞ்சமாக வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அண்ட் உப்பு உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் சேர்த்து எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. ஸோ எந்த ஷேப்பில் வேணுமோ அதில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அண்ட் சைட் பை சைட் பார்த்திங்கன்னா நம்மளோட காஃபி வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி சூடான வெங்காயம் போண்டாவும் காஃபியும் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நைட்டே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மாவு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ மார்னிங் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக மாவையும் அரைச்சி வந்து எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நைட்டு வந்து ஒரு ஹெல்தி ட்ரிங்க்காக நான் வந்து கூழ் மாவு எடுத்துருக்கேன். இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ பால் தேவையோ ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 2 டம்ளர் போல் பால் வந்து சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏலக்காய் வந்து நல்லா தட்டி சேர்த்துக்கிறேன். அண்ட் உங்களுக்கு நாட்டு சக்கரை வேணால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி சாதாரண இந்த ஒயிட் சுகர் வேணாலும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஆஃப் பண்ணி நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். ஸோ ஹெல்தி ட்ரிங்க் வந்து ரெடி ஆகிடுச்சு. அண்ட் அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவை பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த பாக்ஸில் சேஞ்ச் பண்ணணுமோ சேஞ்ச் பண்ணியாச்சு. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.